ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு உளுந்து வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 டம்ளர் உளுந்தை 3 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போது ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், மிளகு, இஞ்சி இது எல்லாத்தையும் அந்த மாவோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கையை தண்ணியில் நனைச்சி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி அதை லைட்டாக தட்டி நடுவில் ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டுக்கோங்க. இப்படி தான் ஒவ்வொரு வடையை போடுறப்பையும் கொஞ்சம் தண்ணி தொட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து அந்த வடையை கையில் தட்டி நடுவில் ஓட்டை போட்டு எண்ணெயில் போடுறப்ப உங்களுக்கு கையில் ஒட்டாமல் அது ஆயிலில் டைரெக்டாக விழுகும். தண்ணி அதிகமாகக்கூடாது. மாவில் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா பச்சரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு ஆட் பண்ணுறப்ப கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். என் பையன் மிளகு பச்சை மிளகா சாப்பிடாதனால நான் அந்த ரெண்டும் ஆட் பண்ணவே இல்லை. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட அப்டேட்டும் உங்களுக்கு வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.